மூதுரை வெண்பா 6 முதல் 10. ஆசிரியர் ஔவையார். நாள்தோறும் நல்லதை செய்ய ஒரு தூண்டல். மூதுரை என்பது ஔவையார் இயற்றிய பழமையான நீதி நூல். முதுமை கூட்டல் உரை என பொருள்படும் இது வாழ்க்கையின் உண்மைகளையும் அறக்கருத்துகளையும் எளிமையான பாடல்கள் மூலம் விளக்குகிறது. நூலில் வரும் பாடல்கள் பெரியோரின் சொற்களை கேட்பதன் முக்கியத்துவம், நல்ல மனதின் அவசியம், தீயவர்களிடம் பழகுவதால் ஏற்படும் விளைவுகள் போன்றவற்றை விளக்கும் நீதிகளை கொண்டது. உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரை கண்டால் பணிவரோ, கல் தூண் பிளந்து 20 அல்லால் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். விளக்கம்: தூண் ஓர் அளவுக்கு மேல் பாரத்தை ஏற்றினால் உடைந்து விழுந்துவிடுமே அல்லாது வளைந்து போகாது. அதுபோலவே மானக்குறைவு ஏற்பட்டால் உயிரை விட்டுவிடும் தன்மை உள்ளவர்கள் எதிரிகளை கண்டால் பணிவதில்லை. வெண்பா 7. நீர் அளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூல் அளவே ஆகுமாம் நுண்ணறிவு, மேலை தவத்து அளவே ஆகுமாம் தான் பெற்ற செல்வம், குலத்து அளவே ஆகும் குணம். விளக்கம்: அல்லிப்பூ நீரின் அளவு எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவே வளரும். நாம் கற்ற நூல்களின் அளவே நம் அறிவு. முற்பிறப்பில் செய்த புண்ணிய காரியங்களின் அளவே நாம் இப்போது அனுபவிக்கும் செல்வம். குணம் நாம் தோன்றிய குலத்தின் அளவே. வெண்பா 8. நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்று. விளக்கம்: நல்லவர்களை காண்பதும் நமக்கு நன்மை பயக்கும் அவர் சொல்லை கேட்பதும், அவர்கள் குணங்களை மற்றவரிடத்தில் சொல்வதும், அவர்களோடு சேர்ந்து இருப்பதும் நல்லது. வெண்பா 9. தீயாரை காண்பதுவும் தீதே, திருஆற்ற தீயார் சொல் கேட்பதும் தீதே, தீயார் குணங்கள் உரைப்பதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதும் தீது. விளக்கம்: தீயவர்களை பார்ப்பதும் பயனற்ற அவர் சொல்லை கேட்பதும், அவர்களை பற்றி அடுத்தவர்களிடத்தில் சொல்வதும், அவர்களோடு சேர்ந்து இருப்பதும் நமக்கு கெடுதியே. வெண்பா 10. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. விளக்கம்: உழவன் நெல்லுக்கு பாய்ச்சும் நீர் அங்கிருக்கும் புல்லுக்கு பயனை தரும். அதுபோலவே இந்த பழமையான உலகில் நல்லவர் ஒருவருக்காக பெய்யும் மழை பலன்கள் எல்லாருக்குமே பயனை தரும். நன்றி.